நீ தம்பி இல்ல தங்க கம்பி. நீ இல்லனா எனக்கு யாருன்னு இருக்கா? என்னென்ன தேவைகள் அண்ணனை மட்டும் கேளுங்கள். எங்க அண்ணனை மாதிரி எவன்டா இருக்கா? ரொம்ப புகழாத தம்பி. அண்ணா தம்பி தம்பி அண்ணா உசுரே போனாலும் உன்னை விட மாட்டேன்னு. விட்டா உசுறு போயிரும் தம்பி. உங்களை விட வாய்ப்பே இல்லைன்னு. இப்படி எடுத்துட்டு இருந்தா இவன் உசுருக்கு ஆபத்து. தம்பி பரவாயில்ல, என்ன விட்டுருப்பா. அண்ணன் வாழ்ந்து அனுபவிச்சு பல முட்டைகள்லாம் வச்சுட்டேன். தக்காளி உனக்கு வாழ வயசு இருக்கு. அப்படி சொல்லாதீங்கண்ணே. எல்லா சொத்தையும் நீ எடுத்துக்கப்பா. நான் பெருசா நினைக்கிற சொத்தே நீங்க தானே. அன்புல என் அல்ல வலிக்குதுப்பா. அல்பாயசுல போயிடாத அண்ணனைய விட்டுருப்பா. போயிட்டீங்களே. தக்காளி சொத்து புள்ள நமக்குத்தான் தெரியும்டா.